வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சாய் கிச்சன். இன்றைக்கி நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. மீதமான சாதத்தில் நம்ம மொறுமொறுன்னு வடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த அரை கப்பு சாதத்தை மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். அரை கப் பொட்டுக்கல்லையை மிக்சியில் போட்டு நைஸாக அரைக்காமல் ஒரு மாதிரி கொரன்னு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் அடித்த இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பொட்டுக்கல்லையும் கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன், அது கூட இதையும் சேர்த்திக்கலாங்க. ரெண்டையும் தனித்தனியாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோங்க. அது கூட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சமாக மிளகாத்தூள், பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், இதையும் இது கூட சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்ந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வடை போட்டிங்கனாக்கா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ மீதமான சாதத்தில் செஞ்ச வடைன்னே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையை கொஞ்சம் ஈரமாக்கிக்கோங்க. ஈரமாக்கினதுக்கப்புறமா ஒரு உருண்டை பிடிச்சி வச்சுட்டு இந்த கையில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி கையில் இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு உருண்டைக்கும் கொஞ்சம் கையில் ஈரம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது சாதத்தில் செய்கிறதுனால கொஞ்சம் கையில் ஒட்டும். அதனால் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு வடையாக போட்டுடலாம். கொஞ்சம் நேரம் ஆனதுமே திருப்பி போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வடை சுட்டோம்னா தான் உள்ளுக்குள்ளே நல்லா வடை வேகும். அதனால் மீடியம் இதிலே வச்சு சுட்டுக்கலாம். பருப்பெல்லாம் ஊற வச்சு அரைச்சி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வடை ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்குங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வடை. நம்ம பழைய மீதமான சாதத்தில் செஞ்ச மாதிரியே இந்த வடை இருக்காது. நாம் சொன்னாதான் தெரியும் மீதமான சாதத்தில் செஞ்சதுன்னு. இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுமே நம்ம எடுத்துடலாம். டேஸ்ட்டான மொறுமொறுன்னு வடை ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப க்ரன்ச்சியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.